எதிர்பார்க்காத ஒரு மொமெண்ட் நடந்திருக்கு. ரவீனாவோட அம்மா திடீர்னு கன்ஃபெஷன் ரூம் வழியா வராங்க. போய் எல்லாரும் கன்ஃபெஷன் ரூமில் என்ன இருக்குன்னு ஆர்வமாக பார்க்க போனவங்களுக்கு அதிர்ச்சி தான். மணியும் ரவீனாவும் உள்ளே போய் ஃபஸ்ட்டு திறக்கிறாங்க. மணி வந்து அவங்க அம்மாவை பார்த்த உடனே பூந்தடிச்சு வெளியில் ஓடி வந்தார் பாருங்க. செம்ம காமெடி. அது பயங்கரமாக ஸ்லோ மோஷனில் போட்டு பார்த்தா பயங்கரமாக என்ஜாய் பண்ணலாம். அதோட அலண்டவர் தான். அதுக்கப்புறமா அவங்க வந்து ஹக் பண்ணிவிட்டு ரவீனாவை எப்படி இருக்கு அப்படின்னு பயங்கரமாக கொஞ்சிட்டு மணி மாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் கை கொடுத்துருந்தாங்க. அப்போ தான் மணிக்கு உயிரே வந்தது. ஏன்னா அன்றைக்கி ஃபுல்லாக புலம்பிகிட்டே இருந்தார். இவங்களுக்கு பதிலாக அம்மா வந்திருந்தா கூட ஓரளவுக்கு சூப்பராக பேசியிருப்பாரு, அவங்க காலில் விழுந்திருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இப்போ தான் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுறாரு. வெளியில் கார்டன் ஏரியாவில் சரவண விக்ரம், ரவீனா அம்மா அண்ட் மணி 4 பேரும் நின்றுட்டு இருக்காங்க. 5 ஸ்டார்லாம் கொடுக்குறாங்க. அப்போ சரவண விக்ரமா போன்னு மணி சொல்லும்போது, ஏன் அவரை அனுப்புறீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி ரவீனா அம்மா சொல்கிறாங்க. கேஷுவலாக இருந்ததுனால மணி கொஞ்சம் நார்மல் ஆகிட்டார். அதுக்கப்புறம் மணி பிளேட்லாம் எடுத்துகிட்டு போகிறாரு. அப்புறம் பெட்ரூமுக்கு போகும்போது அவங்க அங்கே வரும்போது ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஏதோ இந்த படத்தில் காட்டுற மாதிரி ஓடி ஓடி ஒளிகிறாரு. அப்போ ரவீனா சொல்கிறாங்க, அவங்கள பார்த்து சமாளிக்கிறாராம்மா அப்படின்னு சொல்லி ரவீனா சொல்கிறாங்க. வந்திருந்தேன்னா இவர் கக்கூஸ்லேயே உட்காந்துருப்பாரு. கமல் சார் எபிசோடுன்றதுனால இவர் இங்கே வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி பயங்கர காமெடி. அண்ட் ரவீனா என்ன சொல்கிறாங்கன்னா, 2 நாளைக்கு முன்னாடி அவங்களுக்கு பதிலாக நீ வந்திருக்கலாம்ல, இன்னும் பூஸ்டர் ஆகிருக்கும்ல அப்படின்ற மாதிரி ரவீனா சொல்கிறாங்க. அதனால் நான் 2 நாள் தள்ளி வந்திருக்கேன், அவ்வளோதானே, அதனால் என்ன அப்படின்னு, நாமினேஷனில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி ரவீனா சொல்கிறாங்க. இட்ஸ் ஓகே, பரவாயில்ல, என் கூடயே வந்துடுறியா அப்படின்னு அவங்க அம்மா கேட்குறாங்க. நான் நாமினேஷனில் நாளைக்கு ரிசல்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் இன்னொரு பக்கம் மணி வந்து செம காமெடிங்க. 2 நாளைக்கு முன்னாடி நடந்தா பேர் அதிர்ச்சியிலேருந்து இன்னும் மீண்டு வரல, அதுக்குள்ளே இதுவா, ஐயோயோ எடுத்தேன் பாருங்க ஓட்டோன்னு அந்த வடிவேல் ஸ்டைலில் சொல்லுவாங்கள்ல, அதை பார்த்து சொல்லிட்டு இருக்கும்போது செம காமெடியாக தான் இருந்துச்சு. உண்மையாலுமே ஷார்ட் டியூரேஷனில் இருந்த மாதிரி தான் இருந்தது. அன்றைக்கி அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட நாள் வந்து கிட்டத்தட்ட ஒரு ½ டேக்கு மேலே. ஆனால் இவங்களுக்கு ஒரு 1.5 மணி நேரம் சம்திங் தான் கொடுத்துருப்பாங்க போல. அதில் எடிட்டிங் நிறைய போயிடுச்சு போல இருக்கும், ஒன்றும் பெருசாக காட்டலை. ரவீனா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நான் இனிமேல் சூப்பராக விளையாடுவேன் பாரு என் பேய் ஆட்டத்தை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரவண விக்ரம் தான் இந்த வாரம் எலிமினேஷன் அண்ட் 1 எலிமினேஷன் தான். ஸோ ரவீனா காப்பாற்றப்பட்டாங்க. அண்ட் இந்த மாதிரி வீடியோஸ் வேணால் நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப்